வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் எஸ்டிகே ஆடியோ போர்டு, வெட் ஆம்பிளிஃபயர், மாஸ்ஃபெட் இந்த மாதிரி இருக்கலாம். நம்ம ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அந்த பீஸ் வந்து என்ன ஆம்ஸில் யூஸ் பண்ணலாம், எந்த ஆம்ஸில் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த எஸ்டிகே வந்து 3 ஐசி போட்ட ஆடியோ போர்டில் நம்ம இது வந்து 6 சேனலுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, இது சப்பு, இது சென்ட்ரு, இது சரவுண்டு லெஃப்ட் ரைட்டு, இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்க. எந்த ஒரு எஸ்டிகேயாக இருந்தாலும் நான் சொல்கிறது உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டெர்மினல் இதில் பீஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்கு நீங்கள் டவர் பாக்ஸ் போட்டிங்கன்னா 3 ஆம்ஸ் பீஸ் போட்டுக்குங்க. இது ரெண்டுமே, இது ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு ரைட்டுனா 3 ஆம்ஸ் போட்டுங்க. இல்லை நம்ம சிங்கிள் பாக்ஸ் மட்டும் தான் போடுறோம் அப்படின்னா இந்த பீஸ் வந்து 2 ஆம்ஸ் போட்டுக்குங்க. அதே மாதிரி இது சப்பும் சென்டரும் பார்த்தீங்கன்னா, சப்புக்கு எப்போயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 ஆம்ஸ் பீஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சென்டருக்கும் 3 ஆம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். சரௌண்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் 2 ஆம்ஸ் பீஸ் யூஸ் பண்ணால் போதும். இதில் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த எஸ்டிகே ஸ்பீக்கர் அவுட்புட்டில் இந்த பீஸ் வந்து நம்ம 10 ஆம்ஸ் போட்டால் நம்மளுக்கு வந்து சவுண்டு நல்லா இருக்குமா, ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட்டு கேட்டிருந்தார். இந்த ஆம்ஸு கூட போட்டிங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. இந்த ஆம்ஸ் வந்து நம்ம கம்மியாக போடும்போது 3 ஆம்ஸ் போட்டோம்னா, சப்போஸ் ஐசி எதுவும் ஷார்ட் ஆகி நம்ம ஸ்பீக்கர் அவுட்புட்டில் டிசி ஆச்சுன்னா இந்த பீஸ் வந்து 3 ஆம்ஸுக்குள்ளே போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு இந்த பீஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகி ஸ்பீக்கரை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணிடும். ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போட்டிருந்தாலுமே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி. அந்த மாதிரி டயத்தில் இது ஒரு சேஃப்டி தான். இந்த 3 ஆம்ஸோ இல்லை 2 ஆம்ஸோ நம்ம பீஸ் யூஸ் பண்ணும்போது அது ஸ்பீக்கருக்கு ஒரு சேஃப்டி. சட்டுன்னு ஷார்ட் ஆச்சுன்னா இந்த பீஸ் மட்டும் போகும், ஸ்பீக்கர் தப்பிச்சுக்கிறோம். அந்த மாதிரி இதை சேஃப்டி பர்பஸுக்கு தான் இந்த ஸ்பீக்கர் அவுட்புட்டு பீஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். சரி, எஸ்டிகேக்கு மட்டும் தான் இந்த ஜாக்கெலாம் போட்டிருப்பாங்க, மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க. இந்த இது அதேமாதிரி இந்த இது பாருங்கள், எஸ்டிகே 4231 இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் போட்டிருப்பாங்க. இதுக்கும் அதே மாதிரி 3 ஆம்ஸ் பீஸ் தான் நீங்கள் போடணும். இதுதான் சப்வூஃபருக்கு நீங்கள் மோனோ யூஸ் பண்ணாலும் சரி 3 ஆம்ஸ் தான் மேக்ஸிமம் போடணும். அதுக்கு மேலே போட்டால் என்ன ஆகும்னா, நீங்கள் 10 ஆம்ஸ் பீஸ் போடுறீங்கன்னு வச்சுங்க, சட்டுன்னு உங்களுக்கு வந்து பீஸ் வந்து உடனே போகாது. காகையில் நல்ல கருவி விட்டுரும், பீஸ் உடனே போகாது. 10 ஆம்ஸ்லாம் போட்டிங்கன்னா நம்ம பீஸ் வந்து கம்மியாக தான் போடணும். 3 ஆம்ஸ் தான் மேக்ஸிமம் இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் சரி உடனே நம்ம பீஸ் போகணும், உடனே நம்ம ஸ்பீக்கரை காப்பாற்றணும், அதனால் நம்ம பீஸ் ஆம்ஸ் கம்மியாக போடுவோம் அப்படின்ட்டு 2 ஆம்ஸ் கீழே 1 ஆம்ஸ் இந்த மாதிரி போடலான்னு போட்டுறாதீங்க. அது போட்டிங்கன்னா நீங்கள் வால்யூம் ஏற்றினாவே அந்த பீஸ் போய்கிட்டே இருக்கும். வால்யூம் ஏற்ற அந்த 1 ஆம்ஸ் பீஸ்லாம் போட்டிங்கன்னா சீக்கிரம் போயிடும். அதே மாதிரி இந்த வெட் ஆம்பிளிஃபயர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் வராது. நம்ம இதுக்கு வந்து பீஸ் போடணும்னா போடுறது ரொம்ப சேஃப்டி. இது எப்படி போடுறதுன்னா, தனியாக இந்த மாதிரி ஒரு மல்டிபர்பஸ் பிசிபின்னு வாங்கிக்கிங்க. இதில் இந்த ஜாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பீக்கர் ஜாக்கு, இது வந்து தனியாக கடையில் கிடைக்கும். இதை மட்டும் வாங்கி நீங்கள் இது வரிசையாக, இது வந்து இந்த சர்க்யூட் வந்து நான் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனுக்காக நான் டிசைன் பண்ணது, அதை விட்டுருங்க. இந்த இடத்துல வரிசையாக நீங்கள் இந்த மாதிரி பீஸ் ஜாக்கெட்டை நீங்கள் வரிசையாக கனெக்ஷன் கொடுத்து இதில் இன்னும் கொடுத்து அவுட் எடுத்து நீங்கள் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போட்டிருந்தாலும் சரி, இல்லை போடாமல் இருந்தீங்கன்னா ஸ்பீக்கர் டெர்மினலில் கூட நீங்கள் டேரெக்டாக போய் கொடுக்கலாம். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போடுறதுக்கு முன்னாடியே இது வந்து இதுலேருந்து எடுக்கிறத ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனில் கொடுக்கணும். சில நண்பர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த பீஸ் வந்து இதுக்கு எதுக்கு பீஸ் போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இங்கே ஒரு வயரை ஜம்பர் பண்ணி விட்ருவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஷார்ட் பண்ணிட்டீங்கன்னா மெயினாக வந்து ஷார்ட் ஆனால் ஸ்பீக்கருக்கு ஆபத்து இருக்குது, காயில் போக வாய்ப்பு இருக்குது. இந்த பீஸ் போட்டோம்னா ஒரு 60% 70% பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கரை வந்து இந்த பீஸே காப்பாற்றும். நம்ம டக்குன்னு ஏதாவது ஐசி ஷார்ட் ஆகி டிசி அவுட் வந்துச்சுன்னா டக்குன்னு வந்து நம்ம இங்கனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த பீஸ் அவுட் இங்கே எடுக்கிறோமா, இந்த ப்ளஸ்ஸில் வந்து இங்கனுக்குள்ளே ஷார்ட் ஆனால் ப்ளஸ் வந்து நிற்கும். இன்னொரு நம்ம அந்த ஸ்பீக்கரோட வைண்டிங் பார்த்தீங்கன்னா அதை வந்து கிரவுண்டில் இணைச்சிருப்போம். அந்த கிரவுண்டில் இணைச்சனால இந்த கிரவுண்டு வந்து இங்கே நிற்கும் போது இந்த பீஸ் வந்து ப்ளஸ் வரும்போது டக்குன்னு பீஸ் போயிடும். அந்த ஆம்ஸ் வந்து நம்ம 3 ஆம்ஸுக்குள்ளே போட்டுருந்தோம்னா பீஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். அப்போ வந்து ஸ்பீக்கருக்கு சேஃப்டி. அவ்வளோதான் நண்பர்களே, உங்களுக்கு இந்த தகவல் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு நண்பர் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஆம்ஸ் நீங்கள் கூட போடுறதுனால உங்களுக்கு வந்து எஃபெக்ட் பிச்சுக்கிட்டு போகிறது கிடையாது. நீங்கள் அது வந்து ஒன்லி சேஃப்டி பர்பஸ் மட்டும்தான் அந்த பீஸ் போடுறது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் 3 ஆம்ஸுக்கு மேலே போட வேணாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.